ரொம்ப கஷ்டப்பட்டு வாசிக்கலாம் தேவை, லைட்டாக வச்சாலே போதும். எப்படி வேவ் டோனை சிங்கிள் டோனை டெலிட் பண்ணுறது அப்படின்றது தான். ஓகேங்களா? வேவ் பார்த்துக்கோங்க. வேவ் தெரியுதுங்களா? ஓகே, இந்த வேவ் ஒரு வேவ் இதை நம்ம டெலீட் பண்ணோம்னா சைடில் ஏரோ மார்க் ஜாப்குள்ளே விட்டு டெலீட் ஆல் கொடுத்தா எல்லா வேவும் டெலீட் ஆகிடும். டெலீட் கொடுத்தா ஓகே கொடுத்தா டெலீட் ஆகிடும். ஆனால் எனக்கு அந்த டோன் தேவை, அதனால் நான் டெலிட். உங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத டோன்ஸ்லாம் இந்த மாதிரி தேவையில்லாத டோன்ஸு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை டெலீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. ஓ காட்.